Hello everyone. In today's class, we are going to learn the meaning of a idiom killing two birds with one stone. Killing two birds with one stone. இதனுடைய தமிழ் மீனிங் என்ன, இதை எப்படி நம்ம சென்டென்ஸில் யூஸ் பண்ணலாங்கிறது தான் இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். லெட் கெட் ஸ்டார்டட். தமிழில் சொல்வோம் இல்லை, நம்ம ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு. ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், அதாவது ஒரே ஒரு ஆக்ஷனை செஞ்சு, ஏதாச்சும் ஒரு செயலை செஞ்சு ரெண்டு பலனை அனுபவிக்கிறதுக்கு தான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு தான் இங்கிலீஷில் killing two birds with one stone, killing two birds with one stone or to kill two birds with one stone அப்படின்னு சொல்லுவாங்க. to kill two birds with one stone. இதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்தோம்னா தெரியும். இப்போ உங்கள் அம்மா கடைக்கு போயிட்டு ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அப்பா பேங்க்குக்கு போக சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அம்மா நீ பைய கொடுப்பா, நீங்கள் பாஸ்புக்கு கொடுங்க, நான் அப்படியே பேங்க்குக்கு போயிட்டு வர வழியில் உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துடுறேன், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல. இதுதான் இங்கிலீஷில் killing two birds with one stone. இதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸை இங்கிலீஷில் பார்க்கலாம் பாருங்கள். ஆன்லைன் கிளாஸ் kills two birds with one stone. We stay at home and study. Online class kills two birds with one stone. We stay at home and study. ஆன்லைன் கிளாஸ் அது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஏன்னா நம்ம வீட்டிலையே இருக்கோம், அதே நேரத்தில் படிக்கவும் செய்கிறோம். ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிற ஒரே ஒரு செயல் மூலயமா நம்ம வீட்டிலையும் தங்கிக்கிறோம், அது ஒரு ஹாப்பினஸ். நம்ம படிக்கவும் செஞ்சுக்கிறோம், அது ஒரு ஹாப்பினஸ். ஸோ இதுதான் ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். நெக்ஸ்ட் ஒன், I cleaned my house while listening to music. I killed two birds with one stone. I cleaned my house while listening to music. I killed two birds with one stone. நான் மியூசிக் கேட்டுக்கிட்டே என் வீட்டை க்ளீன் பண்ணிட்டேன். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், அது பாஸ்ட் டென்ஸ். அங்கே நான் க்ளீன்டுங்கிறதால இங்கேயும் I killed two birds with one stone. I killed two birds with one stone அப்படின்னு போட்டுரும். இதுவே நீங்கள் ப்ரெசன்ட் டென்ஸில் சொன்னீங்கன்னா I'm cleaning the house while listening to music. I'm killing two birds with one stone அப்படின்னு கண்டினியூஸ் டென்ஸில். அங்கே முன்னாடி சென்டென்ஸ் நீங்கள் எந்த டென்ஸில் சொல்கிறீங்களோ அதே தான் இந்த இடியம்லேயும் நம்ம சொல்லணும். அங்கே பாஸ்ட் டென்ஸாக இருந்தால் எங்கள் பாஸ்ட் டென்ஸ், அங்கே கண்டினியூஸாக இருந்தால் எங்கள் கண்டினியூஸாக. நெக்ஸ்ட் ஒன், I'm cycling to market. It is a good exercise and saves money. Killing two birds with one stone. இதுக்கு என்னென்னா, இப்போ யாராச்சும் ஒருத்தவங்க நீங்கள் மார்க்கெட் போயிட்டே இருக்கீங்க சைக்கிளில். அப்போ உங்களை பார்த்து யாரோ கேட்குறாங்க, மார்க்கெட்டுக்கு சைக்கிள்லையா போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா, ஆமாம் மார்க்கெட்டுக்கு சைக்கிளில் தான் போகிறேன், அது எனக்கு எக்ஸசைஸ் மாதிரியும் இருக்குது, எனக்கு பெட்ரோல் காசு சேவ் பண்ணியும் கொடுக்குது, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் இதுக்கு மீனிங். I'm cycling to market. It is a good exercise and saves money. Killing two birds with one stone. ஸோ அங்கே கண்டினியூஸ் அப்படிங்கிறது ஐம் சைக்கிளிங் அப்படின்றது கண்டினியூஸ் டென்ஸில் இருந்ததால் இங்கே killing two birds with one stone. ஸோ அங்கே முன்னாடி நீங்கள் என்ன சென்டென்ஸ் சொல்கிறீங்களோ ப்ரெசன்ட் டென்ஸில் சொன்னால் இங்கே kills two birds with one stone, இல்லை cleaned அந்த மாதிரி பாஸ்ட் டென்ஸில் இருந்ததுன்னா killed two birds with one stone. இல்லை இப்போ கண்டினியூஸ், இப்போ அது நடந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி கண்டினியூஸில் இருந்ததுன்னா killing two birds with one stone. இல்லை ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணும் நம்ம அப்படின்னா we have to kill two birds with one stone. We have to kill two birds with one stoneனா நம்ம ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கணும், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், ரெண்டு செயலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு to kill two birds with one stone அப்படின்னு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் இந்த ஃப்ரேஸோடைய மீனிங். இதுக்கப்புறமா ஒரே கலரில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் killing two birds with one stone அப்படின்னு இங்கிலீஷில் சொல்ல பழகிக்கலாம். ஸோ தட்ஸ் ஆல் டுடேஸ் வீடியோ. தேங்க்யூ.